ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உனக்காக கொண்டு வந்த முத்து மாலையைத்தானே தொட்டிருக்க. இந்த மாலை போல உன் வாழ்க்கையும் அழகான மாலையாக கோர்த்து பூத்து குலுங்க போகுது. நீயே எதிர்பாராத மாபெரும் வெற்றியை நான் உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக்கி சிறப்பாக்கி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். எல்லா விஷயங்களும் வாழ்க்கையில் எடுத்தவனே சரியாக செஞ்சிட முடியாது. சில விஷயங்களை நீ தான் திருத்தணும், மாற்றணும். அதன் மூலமாக உன் வாழ்க்கை பயணம் வெற்றி பயணமாக மாறுங்கிறத புரிஞ்சுக்கோ. தவறு செய்கிறதும் அதுக்காக மனசு வருத்தப்படுவதும் தடுமாறி விழுவதும் பின் தெளிவாக எழுவதும் தானே ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வளம் சேர்ப்பதாக இருக்கும். நடந்ததையே நினச்சி நீ மூளையில் முடங்கி போகாதே. இனி நடக்க போகிறதையெல்லாம் உனக்கு நல்லதாக நடத்தி கொடுக்க இந்த சாயப்பா இருக்கேன்ற நம்பிக்கையோட தைரியமாக எந்திரிச்சு நில்லு. உனக்கான அனைத்தும் சிறப்பாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில் வெற்றி வந்து சேரும்படியும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்வில் இருக்கிற வறுமையையும் கஷ்டத்தையும் போக்கி உன் உடலுக்கும் உள்ளத்துக்கும் சுகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தடைகளும் உடைத்தெறியப்பட்டு உனக்கான நல்லது நடக்கும்படி இந்த சாயப்பா செய்கிறேன் என் செல்லமே. உனக்கு என்ன வேணும்னாலும் நீ என்கிட்ட கேட்க தயங்காதே. மனசை அமைதிப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி உனக்கு வேணுங்கிறத நீ என்கிட்ட கேட்டாலே நம்பிக்கையோடு நீ கேட்ட எல்லா விஷயங்களையும் நானே நல்ல முறையில் உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். இந்த உலகத்தில் யாருமே புத்திசாலியும் இல்லை, யாருமே முட்டாளும் இல்லை. நீயாகவே எதையாவது யோசித்து கவலைப்பட்டு வருத்தப்படாத. நல்லதையே நீ மனசில் நினைக்கும் போது உன்னுடைய நல்ல எண்ணத்துக்காக, உன்னுடைய நல்ல அன்புக்காகவும் உன்னுடைய அறிவுக்காகவும் இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்துருவேன். யார் கூடயும் நீயாக போய் போட்டி போடாதே. ஆனால் யாராவது உன்கிட்ட போட்டிக்குன்னு வந்துட்டா நீ அண்ணன் தம்பி சொந்த பந்தம்லாம் யோசிக்க வேண்டாமேன்னு செல்லமே. உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதையெல்லாம் சிறப்பாக செஞ்சு கொடுப்பேனேன்னு செல்லமே. நீ யாருக்காகவும் எதுக்காகவும் உன் வாழ்க்கையை விட்டு கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உன்னாலான முயற்சிகளை சிறப்பாக செஞ்சிடு. உன் திறமைக்கு கிடைச்ச தீனியை நீ யாருக்கும் தானம் செய்ய வேண்டாம். இந்த வாழ்க்கைங்கிற போர்க்களத்தில் எல்லாருமே சமந்தான்றதை ஞாபகம் வச்சுக்கோ. யாரு கூடயும் நீ போட்டி போடுவதோ பொறாமை கொள்வதோ வேண்டாம். ஆனால் அவங்க ஒன்று அப்படி நினைக்கிறாங்கன்ற போது நீ எதுக்காக அதை கருத்தில் கொண்டு கவலைப்படுகிறாய்? யார் என்ன வேணா நினச்சிக்கட்டும். என் வாழ்க்கையை நான் சிறப்பாக வாழ்வேன்ற நம்பிக்கையோட அத்தனையும் கடந்து நீ போய்கிட்டே இரு என் செல்லவே. ஆத்திரப்பட்டும் அவசரப்பட்டும் நீ வார்த்தைகளை அள்ளி தெளிச்சிட வேண்டாம். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நாளைக்கு அதன் விளைவுகளை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது தானே. என்ன நடந்தாலும் யார் என்ன பேசினாலுமே கூட நீ அமைதியாக மௌனமாக இரு. உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து போகும்படியும் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் இந்த சாயப்பா பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ அமைதியாக இருந்தாலே உன் வாழ்க்கையை அழகாக்கி பல அற்புதங்களை நான் கொண்டு வந்து சேர்த்துருவேன். நல்ல மனசோட உனக்கு வேணுங்கிறத என்கிட்ட வந்து கேளு. அமைதியாக எந்தவித சலனமும் சஞ்சலமும் சந்தேகமும் கொள்ளாமல் நீ என்னை வணங்கும் போது நானே கண்டிப்பாக உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு கொடுத்துருவேன். யார் மனசையும் நீ தேவையில்லாமல் புண்படுத்த வேண்டாம். யார் மீதும் கோபப்படாதே. யாரையும் நம்பி நீ ஏமாறவும் கூடாது. அடுத்தவங்களை நம்ப வச்சு நீ ஏமாற்றவும் கூடாது என் செல்லமே. உன் கையில் இருக்க பணத்தை, நீ சம்பாதிச்ச பணத்தை பத்திரமா வச்சுக்கோ. தேவைக்கு ஏற்றாற் போல செலவு செய். வரவுக்கேற்ற செலவு செய்யாட்டி நாளைக்கு நீதானே கடன் வாங்கி கஷ்டப்பட நேரும். கடன் ஒரு நாளும் உன்னை நிம்மதியாக தூங்க விடாதுன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு நாளும்
திட்டம் போட்டு சரியாக செய்ய பழகு. நானே உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாக இருந்து எல்லா வளமும் செல்வ செழிப்பும் உனக்கு கிடைக்கும்படி செய்கிறேன். உன்னை முழுமையாக நம்புகிறவங்களே எல்லாம் நீ ஒருபோதும் பொய் சொல்லியோ அல்லது செயல்களாலேயோ ஏமாற்றக்கூடாது. நல்லதையே நினைக்கிற உனக்கு எல்லா விஷயங்களிலும் நான் நல்லதை நடத்தி கொடுக்குறேன். உன்கிட்ட இருக்கிறத வச்சு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பழகு. யாரிடமும் போய் நீ எதுக்காகவும் கையேந்தி நிற்கக்கூடாது என் செல்லமே. மனிதர்கள்னா ஏதாவது ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஆசை வரத்தான் செய்யும். ஆசைப்படுறதுல தப்பே இல்லை. ஆனால் ஆசைப்பட்டதை அடையிறதுக்காக தப்பான வழியில் போகிறதும் எந்த எல்லைக்கும் இறங்கி போகிறதும் தான் தப்பு. நேர்மையாக உண்மையாக வாழ்ந்து உனக்கான விஷயங்களை நீ செய்ய பழகு. உன் வாழ்க்கைக்கு நீ தான் ராஜாவாகவும் ராணியாகவும் இருக்கணுமே தவிர அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு அதன்படி நடக்கணும்னு யோசிக்காதே என் செல்லமே. எல்லாவித ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் இந்த சாயப்பா உன்னை காத்து நிற்க போகிறேன். நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. யாரை சந்திக்கணும்னாலும் தனியாகவே போ. ஏதாவது வாங்கணும்னா கூட தனியாக போய் வாங்க கற்றுக்கோ. நீ தனியாக எடுக்கும் முடிவுகளில் எல்லாம் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து நீ நினச்ச விஷயங்களை நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் செல்லமே. நீ கீழே விழுந்தா கூட உனக்காக கை கொடுத்து தூக்கிவிட இங்கே யாரும் வரமாட்டாங்க. உன்னை நீயே தூக்கி நிறுத்தி கொள்ளக்கூடிய தைரியமான தற்காப்பு தெரிஞ்ச பிள்ளையாக இரு. தவறி விழுந்த ஒரு சாதாரண விதை கீழே முளைச்சி மரமாக வருதுன்னா நல்லபடியாக தன்மானத்தோட தைரியத்தோடு வாழக்கூடிய நீ தோற்று போக நான் விட்டுட மாட்டேனேன்னு செல்லமே. உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் தீர்த்து உனக்கான நல்லதையெல்லாம் சிறப்பாக செஞ்சு கொடுக்க இந்த சாயப்பா இருக்கேன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். இது வரைக்கும் நடந்ததும் இப்போது நடப்பதும் என அனைத்துமே சிறப்பாக நடக்க தான் போகுது. என் அருளால் உன் வாழ்க்கையில் நான் வளத்தை கொண்டு வந்து சேர்க்குறேன். நீ எதை நினச்சும் கவலைப்படாமல் தைரியமாக இருந்தால் மட்டும் போதும். என் அருளால் நான் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக மாறுவேன். ஒவ்வொரு விஷயத்தையும் என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நான் உனக்கு சிறப்பாக முடிச்சு கொடுக்குறேன். நீ கேட்டதையெல்லாம் நிச்சயம் உனக்கு நல்ல முறையில் நடத்தி கொடுக்குறேன் என் செல்லமே. இதுவரைக்கும் உன் மனசில் இருந்த வலி துக்கம் தோல்விகள் என அனைத்தும் சரியாகி இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ கற்றுக்கிட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உனக்கு கை கொடுத்து காப்பாற்றும். யார்கிட்டையும் போய் உன் துக்கத்தை சொல்லி நீ அழுக வேண்டாம். உதவி கேட்டு யார் காலிலும் விழுக வேண்டிய அவசியமும் இல்லை. உனக்கு அழுக வந்தாலும் கண்ணீர் வந்தாலும் கவலை வந்தாலும் நீ என்னை தேடி ஓடிவா. இந்த சாயப்பா கண்டிப்பா உன் வாழ்க்கையில் இருக்க கெட்ட நேரத்தை முடிச்சு வச்சு உனக்கான நல்ல நேரத்தை தொடங்கி வைப்பேன். இனி ஒவ்வொரு நாளும் நீ சந்தோஷமாக செல்வ வளம் பெற்று வாழலாமே செல்லமே. உன் கஷ்டங்கள் யாவற்றையும் காற்றோடு காற்றாக மறைய செய்து இனி வரக்கூடியதை எல்லாம் உனக்கு நல்லபடியாக கொடுக்கதான் நான் இருக்கேன். எந்த விஷயத்திலும் நீ ஏமாந்து போகவோ தோத்து போகவோ இந்த சாயப்பா விட்டுட மாட்டேன். உனக்கு எதிராக நடந்த ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் விலக்கி வச்சு உனக்கான வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கை பாதையை நான் அழகாக்க போகிறேன். யார் உன்னை ஏமாத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் அதை தாண்டி உன் வாழ்க்கையை உயர்த்த இந்த சாயப்பா இருக்கேன் என் செல்லமே. கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இரு. கால தாமதமானாலும் உனக்கான நல்லது நீ நினச்சது போல் நடந்தே தீரும். யாரை நம்பியும் நீ இங்கே வரல. இந்த சாயப்பா நான் தான் உன்னை படைச்சேன். இந்த உலகத்துக்கும் கொண்டு வந்திருக்கேன். உனக்கு தேவையான உணவு வாழ்க்கை அன்பு என அனைத்தையும் நான் அள்ளி கொடுக்குறேன். நீ எந்த விஷயத்தையும் எதையும் மனசில் போட்டு யோசித்து வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் எல்லாம் விலகி என் அருளால் உன் வாழ்க்கை ஜொலிக்க போகுது என் செல்லமே. இப்போது இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கறதுக்காகவே இந்த முத்து மாலையை தொட சொன்னேன். தாமதமான விஷயங்களை எல்லாம் இனிமே சரியாக சிறப்பாக உன் வாழ்க்கையில் பரிசுகளாக நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். நம்பிக்கையோடு நீ முன்னேறும்போது எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடந்தே தீரும். இந்த சாயப்பா உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து உன் துயரங்களையும் துன்பங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன்.
இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல காலமாகவே இருக்க போது. என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதங்கள் உன் குடும்பத்தை வழி நடத்தி வாழ வைக்கும். நீ செஞ்ச புண்ணியங்கள் உன் வாழ்க்கையை விட்டு எங்கேயும் போயிடாது. உனக்கான நன்மைகளையெல்லாம் அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையில் நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். யார் வந்தாலும் போனாலும் நீ அதுக்காக கவலைப்பட வேணாம். எப்போதுமே உன் வாழ்க்கையில் உனக்கு துணை இந்த சாயப்பா தான் நினச்சிக்கிட்டு உன் பொறுப்புகளை எல்லாம் நீ சரியாக செஞ்சினா போதும். உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான வெற்றியை நான் மிகப்பெரிய அளவில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துடுறேன்.